தான் இருக்கும். நான் லைவ் போயிட்டு ஓகே இருக்கேன். ஓகே இதோ ஒரே நிமிஷம். ஓகே மாதாஜி. எல்லாம் ஜபம் வேற அடிக்கிறாங்க இப்போ, அதனால முன்ன பின்ன போகுது எல்லாருக்கும். ஆமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी, हरे कृष्ण प्रभु जी, हरे हरे कृष्ण कृष्णा माता जी। तंगमणि माता जी, हरे कृष्णा माता जी। हरे कृष्ण चित्रलेखा माता जी, हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னைக்கு எத்தனாவது சாப்டர் படிக்க போறோம் என்ஓடியில? இன்னைக்கு 15 and 16 படிச்சிடலாம். 15 16. ஓகே மாதாஜி. உங்கள்கிட்ட புக் இருக்கா மாதாஜி கையில? हरे कृष्ण माता जी, चित्रा माता जी, चित्रलेखा माता जी, ओपन பண்ணுமா மாதாஜி? எஸ் மாதாஜி. கையில புக் இருக்கா மாता जी? இருக்கு மாதாஜி. ஓகே ஓகே. எனக்கு பேஜ் நம்பர் 138 கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. அது எதுங்கிறச்சு மாத்திரம் கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கோம். அதை தங்கமணி 130 மாதாஜி. மாதாஜி. ஆமா 138 நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பேஜ் ஓகே, செகண்ட் பேஜ் எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு, சரியா பண்ணலன்னு நினைக்கிறேன் நான். இருக்குங்க மாதாஜி. புக் இருக்குங்க மாதாஜி. ஓகே ஓகே, நான் சொல்றேன், அந்த இடத்துல கொஞ்சம் செக் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே எஸ் மாதாஜி. நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அது ஹலோ. இதுல ஏன் அத்தியாயம் 14 அது பக்தி பை செய்வதற்கான தகுதிகள். இல்ல, தன்னிச்சைன்னு வரும் அதுல. 13ஆம் அத்தியாயம். 13 இல்ல பிரபுஜி, எனக்கு இப்ப நான் பண்ண போறது நம்ம 15மா. 15 தானே? 15. தன்னிச்சையுடன் செய்யப்படும் 13 பக்தி 14 படிச்சுட்டேமேம்மா போன வாரம். ஆமா, நான் இல்ல மார்க் பண்ணி வச்சுருக்கேன். அந்த 2 சாப்டர் படிச்சுட்டீங்க போட்டிருக்கு. ஆமா போன இது வாரம். வந்து 14 பக்தி செய்வதற்கான தகுதிகள், 15 15 வந்து தன்னிச்சையுடன் செயல்படும் பக்தி தன்னிச்சையுடன் தகுதிகள். இதுக்கு நம்ம செயல்படும். தன்னிச்சையில் ஆரம்பிக்கும் அது. படிக்கட்டுமா மாதாஜி? ஆமா, இருங்க இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, ஒரே தன்னிச்சையும் நிமிஷம் மாதாஜி. நம்ம கிளாஸை வந்து இதுங்கிற முதல்ல பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். எஸ் மாதாஜி. எல்லாருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமிநிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः. नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजांगर्ये. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंदा
ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷல்லாக்காய சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இந்த சாப்டருக்கு பேர் வந்து சாப்டர் 15 படிக்க போறோம். அதுக்கு வந்து தன்னிச்சையான பக்தி தொண்டுங்கிறது தான் அது. என்ன? அத்தியாயம் 15ல முக்கிய பொருள் ராகானுகா பக்தி. இந்த சாப்டர்ல என்ன படிக்கிறோம்? ராகானுகா பக்தி அப்படின்னா என்ன? கிருஷ்ணரிடம் ஹரே இயற்கையாகவும் கிருஷ்ணா மாதாஜி. என்னாச்சு? ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. எஸ்மா. அதாவது கிருஷ்ணரிடம் இயற்கையாகவும் தன்னிச்சையாகவும் எழும் அன்பின் அடிப்படையில் செய்யப்படும் பக்தி தொண்டு. விருந்தாவனத்தில் கிருஷ்ணரின் நித்திய துணைவர்களின் பக்தி இதற்கு சிறந்த உதாரணமாக கூறப்படுகிறது. ஓகே, ராகானுகா பக்தி என்றால் என்ன? சித்திரலேகா மாதாஜி சொல்ல முடியுமா? ராகானுகா பக்தினா என்னன்னு? சரி, ஓகே, நான் சொல்றேன், இது கேட்டுக்கோ. இந்த லைன் தான் பக்தினா கிருஷ்ணரை பத்தியே நினைச்சுக்கிட்டு கிருஷ்ணரோட குருவோட பாதையிலே வந்துட்டு கிருஷ்ணரை பத்தி பக்தி பண்றது மாட்டாங்க. ஆமா. விருந்தாவனவாசிகள் கிருஷ்ணரிடம் கொண்டுள்ள அன்பு கட்டாயமான விதிமுறைகளால் மட்டும் உருவானது அல்ல. அவர்கள் கிருஷ்ணரை மிகவும் நெருக்கமான உறவுடன் நேசிக்கிறார்கள். அப்படிதான் அதுதான் ராகானுகா பக்தி. அதுக்கு வந்து எக்ஸாம்பிள் வந்து யாரெல்லாம் சொல்லலாம்? கோபால சிறுவர்கள், கோபாலோடைய சிறுவர்கள். அது யாரு? நட்பு பாவம். கோபிகைகள் மிக உயர்ந்த அன்பு. நந்த மகாராஜா, யசோதா, அது யாருக்கு? பெற்றோரோட அன்பு. இந்த மூணும் இம்பார்ட்டன்ட் எக்ஸாம்பிள்ஸா சொல்லலாம். இந்த இயற்கையான அன்பை பின்பற்ற விரும்பும் பக்தி ராகானுகா பக்தி எனப்படுகிறது. இயற்கையா கிடைக்கிற அன்பை வந்து பின்பற்றி ஃபாலோ பண்ணி அது மாதிரியே அதை விரிவுபடுத்துறது, பின்பற்ற விரும்பும் பக்தி பேர் தான் ராகானுகா பக்தி எனப்படுகிறது. ஓகே, விதிமுறையும் பக்தியும் தன்னிச்சையான பக்தியும். ஆரம்பத்தில் பக்தி சாஸ்திர விதிமுறைகளை பின்பற்றி பக்தி தொண்டை செய்கிறார்கள். இதனை வைதி பக்தின்னு படித்தோம் முதல்ல. பக்தி வளர வளர கிருஷ்ணரிடம் இயற்கையான ஈர்ப்பு ஏற்படுகிறது. புரியுறதா? வைதி பக்தியிலிருந்து ஈர்ப்பு ஜாஸ்தியா போய் சேவை செய்வது ஒரு கடமையாக இல்லாமல் அன்பினால் தானாகவே செய்யப்படும் சேவையாக மாறுகிறது. ஓகே, அதனால்தான் தன்னிச்சையான பக்திக்கு என்ன ரீசன், காரணம் என்ன? வைதி பக்தியிலேருந்து கிருஷ்ணத்தை நமக்கு அன்பு ஜாஸ்தியா போய் அது ஒரு சேவை செய்யணும் அப்படிங்கிற இது வந்துடுது. கிருஷ்ணரிடம் முழுமையான ஈடுபாடு இருக்கும். ராகானுகா பக்தியின் முக்கிய அடையாளம் கிருஷ்ணரை பற்றி ஆழமான நினைவு மற்றும் அவருக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற தீவிர ஆசை. கோபிகைகள் உதாரணம், கம்சனின் உதாரணம். கம்சன் என்ன உதாரணம் சொல்லலாம்? கம்சன் கிருஷ்ணரை அன்பினால் அல்ல பயத்தினால் நினைத்தான். கிருஷ்ணரால் தான் கொல்லப்படுவான் என்ற பயத்தால் அவன் எப்போதும் கிருஷ்ணரை நினைத்து கொண்டிருந்தான். இதன் மூலம் கிருஷ்ணரை நினைப்பது மட்டும் போதாது, தூய அன்புடனும் பக்தியுடனும் அவரை நினைத்து சேவை செய்வதே உயர்ந்த நிலை என்பதை புரிந்து கொள்ளலாம். ஓகே, ராகானுகா பக்தியை பற்றி விளக்கப்படும் போது அதுவே ஆகி நிறைவெல்லாம் அதுவே ஆகி ஆத்மாவாக நடத்தப்படுவதை பற்றி கூறுகிறார். யார் சொல்றா? ரூப கோஸ்வாமி. இது போல தன்னிச்சையான காதல் உணர்வுடன் சொல்லப்படும் பக்தி தொண்டு ராகானுகா பக்தி என்று அழைக்கப்படுகிறது. இப்போ பக்தி சாஸ்திரிலாம் நீங்க அடுத்த லெவல் போனா ராகானுகா பக்தி அப்படிங்கிறதுக்கு எழுத சொன்னா இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்க எழுதின்னு வரணும். ஒரு 6-7 பாயிண்ட்ஸ் இருக்கு நமக்கு சொல்லணும். ஒன்று புலனுறவு கவனச்சிதறல் என்றும் மற்றொன்று தொடர்பு முறை என்றும் கூறப்படுகிறது. தொடர்பாக ஸ்ரீமத் பாகவதம் 7ஆம் காண்டம் 1 அத்தியாயம்
அதுல வந்து நாரத முனிவர் யுதிஷ்டிரம் சொல்றார், அன்பிற்குரிய மன்னனே, முதலில் பக்தர்கள் முழு முதற் கடவுளிடம் புலனுணர்ச்சி நோக்கத்தாலும், முதல்ல எப்படி போறோம், புலனுணர்ச்சி நோக்கத்தினாலும், எதிர்ப்பினாலும், அச்சத்தினாலும், அவரோட பாசத்துடன் தொடர்பு கொள்ளும் இசையாலும் கவனச்சிதறலை, அதனால அந்த மாதிரி ஆகும், கவனச்சிதறல் ஆகின்றன. அதுக்கப்புறம் தான் அது அப்புறமா வந்து அவர்கிட்ட நம்ம இதுவா போய் ராகானுகா பக்தி ஆகுது. ஓகேயா? நீங்க படிக்கிறது தன்னிச்சையான பக்தி தொண்டு. தன்னிச்சையான பக்தி தொண்டு, ஸ்பான்டேனியஸ் டிவோஷனல் சர்வீஸ். ஓகே, யாரா படிக்கிறது? தங்கமணி மாதாஜி, நீங்க இதுல தங்கமணி யாரு? தங்கமணி மாதாஜி இங்க இருக்கிற தமிழ் செக்ஷன் மூலம் படிக்கணும்னா படிக்காது, அது வணக்கம். இல்லைன்னா நானே படிச்சுடுறேன். ஒரு நிமிஷம் மாதாஜி படிக்கணும். எது மாதாஜி? அத்தியாயம் 15. ஸ்பான்டேனியஸ் டிவோஷனல் சர்வீஸ், ராகாத்மிகா பக்தி. தன்னிச்சையான பக்தி தொண்டு, ராகாத்மிகா பக்தி. மாதாஜி நானே படிச்சுடுறேன். சாரிம்மா, இது லேப்டாப் நான் வந்து இப்போ யூஎஸ்ல இருக்கேன் மாதாஜி, எஸ்எஃப்ஓல இருக்கேன், சொல்லிட்டேன். வெரி நைஸ் மாதாஜி, என்னம்மா? வெரி நைஸ், வெரி நைஸ். அதனால இடம் வந்து இப்போ அவன் அந்த ரூம்ல படுத்திருக்கான், நான் இந்த ரூம்ல ஹாலில் உட்காந்துருக்கேன். அது உட்காந்து இடம் சரியா வர மாட்டேங்குது, அதனால தான் தெரியாத இப்போ எடுத்துட்டேன் கையிலேயே. தன்னிச்சையான பக்தி தொண்டு, அதாவது ராகமிகா பக்தி, அது பிருந்தாவன வாசிகளுக்கு கிருஷ்ணர் மீது உள்ள இயல்பால பற்றி கிருஷ்ணர் மீதான தன்னிச்சையான அன்பின் முழுமையான அதை உள்ளடக்கிதான் எக்ஸாம்பிள் முக்கியம். பிருந்தாவன வாசிகள் வச்சுக்கலாம். ரெண்டாவது, ராகாத்மிகா என்பது பிருந்தாவனத்தின் ராகாத்மிகா அப்படிங்கிறது ஷார்ட் ஃபார்முலாவை எப்படி இங்கிலீஷ்ல சொல்றேன், ராகாத்மிகாக்கு ஆர்எம்பி. ஓகே, நித்தியவாசிகளின் தன்னிச்சைய, பிருந்தாவன நித்தியவாசிகளின் தன்னிச்சையான அன்பு. அது ஆர்எஸ்பி. ஆர்எஸ்பின்னா என்ன? ராகானுகா சுத்த பக்தி, டிவோஷனல் மூட் ஆஃப் ஆர்எம்பி. அதுக்கு டிவோஷனல் மூடு வந்துடணும், அதுல இருந்து டெவலப் பண்ணும். ஆர்எஸ்பி என்பது ஆர்எம்பியின் பக்தி மனநிலையை வளர்க்க விரும்பும் ஒரு பக்தரின் பயிற்சி. ஓகேயா? அது ஒரு இது. ரெண்டாவது. மூணாவது வந்து இது தன்னிச்சையானது, டிவோஷனல் சர்வீஸ், பக்தி மயமானது. அப்புறம் கிருஷ்ணரை மகிழ்விப்பதில் தீவிரமான வேட்கை. ஓகே, ஆர்எம்பின்னா என்ன மாதாஜி? இன்னும் ஆர்எம்பி கடைசியில போட்டு ஒரு நிமிஷம். ஆர்எம்பி இங்கே இதுலயே படிச்சோம் பாருங்க. எதுல படிச்சோம்? இல்ல, ஆர்எஸ்பிங்கிறது ராகானுகா. ஓகே, ஆர்எம்பி ராகாத்மிகா சொல்றாங்களே, ராகாத்மிகா. ஆர்எம்பிங்கிறது ராகாத்மிகா. ஆர்எம்பி. ஆர்எஸ்பிங்கிறது என்ன? ராகாத்மிகா. ராகாத்மிகாங்கிறது ஆர்எம்பி. ஓகே, ஆர்எம்பிங்கிறதுக்கு ஆர்எஸ்பி என்பது ராகாத்மிகாவின் பக்தி மனநிலையை வளர்க்க விரும்பும் ஒரு பக்தரின் பயிற்சி. பிராக்டிஸ் பண்றதுதான், அதுதான் வந்து ஆர்எம்பி. ஓகே, ரெண்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் தன்னிச்சையானது பக்தி மனது கிருஷ்ணரை மகிழ்விப்பதில் தீவிர வேட்கை. ஓகே, சி மத்திய, அதாவது சைத்தன்ய சரிதாமிரதத்துல மொழிபெயர்ப்பு சொல்ற ஒரு ஸ்லோகம் வந்து 22.149. பிருந்தாவனத்தின் மூலம் மூலவாசிகள் பக்தி தொண்டின் கிருஷ்ணரிடம் தன்னிச்சையாக பற்று கொண்டுள்ளனர். இத்தகைய தன்னிச்சையான பக்தி தொண்டுக்கு நிகர் எதுவும் இல்லை. இது ராகாத்மிகா பக்தி எனப்படும். ஒரு பக்தர் பிருந்தாவன பக்தர்களின் அடிச்சுவலை பின்பற்றும் போது அவரின் பக்தி தொண்டு ராகானுகா பக்தி எனப்படும். ஓகே, அப்புறம் இன்னொன்று வந்து சைத்தன்ய சரிதாமிரதத்துல 22.153. அது எப்படி சொல்லியிருக்கு? ஒரு முன்னேறிய பக்தர் இறைவனின் நித்திய சேவகர். இது எதுக்கு இதெல்லாம் படிக்கிறோம்னா, இந்த எக்ஸாம்பிள்ஸ்லாம் நீங்க ஞாபகம் வச்சுக்கோ. நெக்ஸ்ட் இதுக்கு போறேன் இல்லையா, அது ரொம்ப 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 பக்தி சாஸ்திரத்துல யூஸ்ஃபுல்லா இருக்கும் இதெல்லாம்.
ஒரு முன்னேறிய பக்தர் இறைவனின் நித்திய சேவகர் செய்யும் தொண்டால் ஈர்க்கப்படுகிறார். இந்த ஈர்ப்பு தன்னிச்சையான ஈர்ப்பு எனப்படும். தொழில்நுட்ப ரீதியாக சொரூப உபலப்தி எனப்படும் இந்நிலை தொடக்கத்தில் அடையப்படுவது இல்லை. தொடக்கத்தில் வெளிப்படுத்தப்பட்ட சாஸ்திரங்களுக்கும் ஆன்மீக குருவும் வகுத்த ஒழுங்குமுறை கொள்கைகளின்படி கண்டிப்பாக தொண்டு செய்ய வேண்டும். வைதி பக்தியின் செயல்முறை வழியாக தொடர்ந்து கொண்டு செய்வதன் மூலம் ஒருவரின் இயல்பான நாட்டம் படிப்படியாக வீழ்த்தி எழுகிறது. அதுவே தன்னிச்சையான ஈர்ப்பு அல்லது ராகானு பக்தி எனப்படும். ஓகே, இது புரிஞ்சுதா உங்களுக்கு எல்லாருக்கும்? மாதாஜி. நமது இதுதான், அதுல ஒன்றும் கஷ்டம் கிடையாது. இதுல இப்ப படிச்ச அதே பாயிண்ட் தான். அதே மாதிரி 154ல சைத்தன்ய சரிதாமிரத்தில் என்ன சொல்றது? தன்னிச்சையான அன்பில் செய்யப்படும் பக்தி தொண்டு பிருந்தாவன வாசிகளால் தெளிவாக வெளிப்படுத்தப்படுகிறது. அவர்களின் பக்தி தொண்டுக்கு ஒத்துப்போகும் பக்தி தொண்டே ராகானுகா பக்தி எனப்படும். அதாவது தன்னிச்சையான அன்பு தொண்டில் அடிச்சுவட்டை பின்பற்றும் பக்தி தொண்டு. ஓகே, 156 157 அது ரெண்டுமா சேர்த்து கொடுத்துருக்கு. அதுல எப்படி சொல்லியிருக்கு? இந்த ராகானுகா பக்தியை செய்ய 2 வழிமுறைகள் உள்ளன. புறம், வெளிப்புறம் மற்றும் உட்புறம். ஆத்ம உணர்வு பெற்ற போது முன்னேறிய பக்தர்கள் வெளிப்புறமாக ஒரு புதிய பக்தரை போலவே இருந்து அனைத்து சாஸ்திர விதிகளையும், குறிப்பாக என்னென்ன அனைத்து சாஸ்திர விதிகளை கேட்டல், கீர்த்தனம் தொடர்பானவற்றை செய்கிறார். ஆனால் தம் மனதிற்கு தம் மூல தூய்மையான ஆத்ம உணர்வு நிலையில் அவர் பிருந்தாவனத்தில் தமக்கே உரிய முறையில் கிருஷ்ணருக்கு தொண்டு செய்கிறார். பகலும் இரவும் 24 மணி நேரமும் அவர் கிருஷ்ணருக்கு தொண்டு செய்கிறார். ஓகே, அது உணர்வில் வேறுபட்டாலும் ஒரே இலக்கை அடைந்தனர். யாரெல்லாம்? கோபியர் காமம், கம்சன் அச்சம், கவனிச்சுங்க, காமம் அச்சம். அப்புறம் யாதவர்கள் குடும்ப உறவு, பாண்டவர்கள் நட்பு, சிசுபாலன் பொறாமை. அனைவரும் ஒரே இலக்கை அடைந்தனர். என்ன இலக்கு? ராகமலிகா, பகவானே. ஆமா, காமம் அச்சம் குடும்ப உறவு நட்பு பொறாமை. ஓகே, இதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த பாயிண்ட் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுவும் கம்சனும் கோபியரும் எப்படி ஒரே இலக்கை அடைவார்கள்? கம்சனும் கோபியரும் எப்படி சொல்ல முடியும்? கோபியர்கள் காமம், கம்சனுக்கு அச்சம், எப்படி ஒரே இலக்குன்னு சொல்லுவேன் இல்லைங்க? அதுக்கு நிராகார ஒளி பகவான் நினைச்சுட்டே இருந்தாங்க இல்லையா? கிருஷ்ணனையே சர்வ காலமும். ஆமா, என்ன பண்றது, கெடு சாப்பிடுறாரா, கிருஷ்ணன் தூங்கினாரா, இதான் கோபியர்களுக்கெல்லாம் கவலை. அது சரி, கம்சனுக்கு எதுக்கு அவன் வந்திருக்கு? அவனை எப்படி கொல்லலாம் ஒரே அந்த அச்சம் இருந்தது. சூரிய கோலமும் அதன் ஒளி போலவும். எக்ஸாம்பிளுக்கு ராஜ்யத்துள் நுழைதல், அரசனின் அரண்மனைக்குள் நுழைதல் போல பிரம்மாண்ட புராணம் இதை உறுதிப்படுத்துகிறது. ஸ்ரீமத் பாகவதம் உருவகப்படுத்தப்பட்ட வேதங்களும் உறுதிப்படுத்துகின்றன. ஓகே, ஞானத்தின் வழியே துறவு. வைதி பக்தி கண்டிப்பான விதிமுறைகளின் கீழ் செய்யும் பக்தி தொண்டு நிலையில் உள்ள சரணாகதி மனநிலை ராகான பக்தி நிலையில் உள்ளதிலிருந்து வேறுபட்டது. தன்னிச்சையான நிலையில் சரணாகதி மனநிலை ஆன்மாவின் இயல்பான வெளிப்பாடாகும். சரணாகதியின் செயல்முறையை படிப்படியாக பின்பற்றும் போது ஒருவர் பொறுமையாக இறைவனின் கட்டளைகளை செய்து படிப்படியாக ஆர்வம் கொள்கிறார். அப்பக்தர் கேட்டல், கீர்த்தனம், நினைவு கூறுதல் முதலிய ஒழுங்குமுறை கொள்கைகளை பின்பற்றி முந்தைய புனித ஆசிரியர்களை பின்பற்றுகிறார். பக்தர்களின் சகவாசத்தில் அவர் பக்தி தொண்டில் மேன்மேலும் தேர்ச்சி பெறுகிறார். படிப்படியாக அவரின் தொண்டு எளிதாகிறது. இவ்வாறு பக்தி செயல்களின் ஆர்வத்தையும் பொறுமையையும் வளர்ப்பதால் மட்டுமே இறைவனின் இடையரா நினைவு வருகிறது. ஓகே, ஸ்ரீமத் பாகவதத்துல ஒரு சொற்பொழிவு பிருந்தாவனம் நவம்பர் 12ஆம் தேதி சொல்றார். நீங்கள் பக்தி தொண்டில் எவ்வளவு அதிகமாக ஈடுபடுகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக உங்கள் பலன்கள் தூய்மை அடைந்து திரை விலகுகிறது. அது முற்றிலும் திரை விலகி எந்த பெயரும் இல்லாமல் இருக்கும்போது நீங்கள் கிருஷ்ணருக்கு தொண்டு செய்ய தகுதி பெறுகிறீர்கள். இந்த பயிற்சி காலம் வைதி பக்தியே
அந்த பயிற்சி உண்மையான பக்தி பராபக்தியே. ராகானுகா உம், ராகானுகா பக்தி. இந்த ராகானுகா பக்திக்கு வைதி பக்தியை கடந்து பிறகு வர வேண்டும். பொருள் உலகில் பக்தி வைதி பக்தியை தாண்டிட்டு தான் இதுக்கு வர முடியும். பக்தி தொண்டில் மேலும் மேலும் முன்னேற முயலாமல் சாஸ்திர விதிமுறைகளை மட்டும் ஒட்டிக்கொண்டு அதை தாண்டி செல்ல முயலாவிட்டால் சாஸ்திர முறையும் ஒரு ஒழுங்குமுறையே. அது தேவையானது. சாஸ்திர முறை இல்லாமல் அந்த நிலையை அடைய முடியாது. இப்போ வந்து புலன் ஈர்ப்பு காமரூப காமம். ஓகே, ஏன் காமத்துடன் ஒப்பிடப்படுகிறது? கிருஷ்ணருக்கு தொண்டு செய்ய கோபியர்கள் கொண்ட தீவிர வேட்கையின் ஒரு சிறு குறிப்பை அளிக்க, கோபியர் கிருஷ்ணரை மகிழ்விக்க எத்தனை மிகுந்த மேலோங்கிய வேட்கை கொண்டிருந்தனர் என்பதை காட்டுகிறது. நம் காமத்திலிருந்து எவ்வாறு வேறுபடுகிறது? நம் காமம் நம் புலன்களை திருப்திப்படுத்தும் தீவிர தாகம். அங்க வந்து இரும்பு, தங்கம், பொருள், ஆன்மீகம் போல வேறுபாடு நோக்கத்தில் கிருஷ்ணரை மகிழ்விப்பதில் மட்டுமே வாழ்கின்றது. கோபியரின் அன்பு காமம் அல்ல என்பதற்கான சான்று. நம்ம காமத்துக்கும் அந்த காமத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. காமம் அல்ல என்பதற்கான சான்று அதான். ஓகே, சைத்தன்ய மகாபிரபு, உத்தவர் போன்ற பெரும் பக்தர்கள் கோபியரின் அன்பை உயர்ந்ததாக உறுதி செய்கிறார்கள். ஓகே, அப்புறம் வந்து குப்ஜா கோபியரை போன்றவளா அப்படின்னு ஒரு கேள்வி. இல்லை, அவளுடையது கிட்டத்தட்ட சாதாரணமானது. கோபியர்கள் போல் கிட்டத்தட்ட மட்டுமே, அதாவது காமப்பிரியா அந்த மாதிரி இருந்துதான் கோபிதா. அது என்னன்றது படிக்கிறச்சே தெரியும். அந்த ஒரிஜினல் டெக்ஸ்ட படிக்கச்சே புரிஞ்சுடலாம். கிருஷ்ணரை நிலை பெற்ற உறவில் இது அடுத்தது உறவு முறை சம்பந்த ரூபா. கிருஷ்ணருடன் நிலை பெற்ற உறவில் செய்யும் பக்தி, அதாவது சல்லாபம் அல்ல, விஷ்ணிய குலம் உறவு முறை, யசோதை தாய்மை பாசம், வாத்சல்யம். ஓகே, அவ்வளவுதான். இதை படிக்கும் போது அது புரிஞ்சுக்கணும். ஏஸ்மா இப்ப படிக்க ஆரம்பிங்க மாதாஜி. ஓகே மாதாஜி, நான் படிக்க ஆரம்பிக்கட்டுமா? இல்ல யாராவது படிக்கிறாங்களா? தங்கமணி மாதாஜி வேணாலும் ஆரம்பிக்கட்டும். அவங்க ஆரம்பிச்சு இல்ல ஏன்னாக்க 137 முடிஞ்சு 138 அவங்க செக் பண்ணணும். இல்ல உங்கள்கிட்ட புக் இருக்கு இல்லையா கையில? 140 நான் படிக்கிறேன். 139 40 நான் படிக்கிறேன். அவங்க முதல் படிக்கிறேன். அத்தியாயம் 15. தன்னிச்சையுடன் செய்யப்படும் பக்தி தொண்டு. தன்னிச்சையுடன் செய்யப்படும் தொண்டிற்கு ஏராளமான உதாரணங்களை பிருந்தாவனத்தில் உள்ள கிருஷ்ணருடைய நேரடி துணைவர்களிடம் மிக எளிதாக காணலாம். கிருஷ்ணருடன் கொண்ட உறவில் பிருந்தாவனத்தில் உள்ளவர்கள் தன்னிச்சையாக செய்யும் செயல்கள் ராகானுகா பக்தி என்றழைக்கப்படுகின்றன. அவர்கள் பக்தி தொண்டை பற்றி எதையும் கற்றுக்கொள்ள தேவையில்லை. அவர்கள் ஒழுங்குமுறை விதிகள் எல்லாவற்றிலும் முழுமை பெற்று முழுமுதற் கடவுளுக்கு தன்னிச்சையுடன் செய்யப்படும் அன்பு தொண்டினை எய்த பெற்றவர்கள் ஆவர். சான்றாக கிருஷ்ணருடன் விளையாடும் ஆயர்குல சிறுவர்கள் கிருஷ்ணருடன் எவ்வாறு விளையாட வேண்டும் என்பதை தவத்தினாலோ விரதத்தினாலோ யோகத்தினாலோ கற்றுக்கொள்ள வேண்டிய தேவை இல்லாதவர்களாவர். தங்கள் முந்தைய பிறவிகளில் அவர்கள் ஒழுங்குமுறை விதிகளுக்கான அனைத்து தேர்வுகளிலும் வெற்றி பெற்றவர்கள் ஆவர். அதன் பயனாக இப்போது அவர்கள் கிருஷ்ணரின் நண்பர்களாக அவருடன் விளையாடும் நிலைக்கு உயர்வு பெற்றுள்ளனர். அவர்களின் தன்னிச்சையான நடத்தையே ராகானுகா பக்தி என்றழைக்கப்படுகிறது. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி ராகானுகா பக்தியை பற்றி விளக்குகையில், நினைவெல்லாம் அதுவேயாகி ஆழ்மன காதலுடன் ஒன்றின் மீது கொள்ளும் தன்னிச்சையான ஈடுபாடாகும் என்று கூறுகிறார். இது போன்ற தன்னிச்சையான காதல் உணர்வுடன் செய்யப்படும் பக்தி தொண்டு ராகானுகா பக்தி என்றழைக்கப்படுகிறது. ஒன்று புலனுணர்வு கவர்ச்சி எனப்படும், மற்றொன்று தொடர்பு முறை எனப்படும். இது தொடர்பாக ஸ்ரீமத் பாகவதம் 7ஆம் காண்டம் 1 அத்தியாயம் 30வது ஸ்லோகத்தில் நாரத முனிவர் யுதிஷ்டரிடம் கூறுகிறார், அன்பிற்குரிய மன்னனே, முதலில் பல பக்தர்கள் முழுமுதற் கடவுளிடம் புலனுகர்ச்சி நோக்கத்தினாலும் துவேஷத்தினாலும் அச்சத்தினாலும் அவரோடு பாசத்துடன் தொடர்பு கொள்ளும் இச்சையாலும் கவர்ச்சியுடையோராகின்றனர். இறுதியில் இந்த கவர்ச்சிகள் மண்ணுலக மாசுக்கள் அனைத்திலும் இந்த இடத்துல இங்க வேற சிசுபாலன்னு வந்திருக்கு. சரி, ஓகே மாதாஜி. இந்த கவர்ச்சிகள் மண்ணுலக மாசுக்கள் அனைத்திலும் இருந்து விடுதலை பெற்று இறுதியில் ஒரு பக்தன் படிப்படியாக ஆன்மீக காதலில் வளர்ச்சி பெற்று தூய பக்தனாய் விரும்பப்படும் வாழ்வின் உயர் லட்சியத்தை எய்துகிறான்.
புலனுகர்ச்சி புலனுணர்வு கவர்ச்சியின் தன்னிச்சை காதலுக்கு சான்றாக கோபியர்களை கருதலாம். கோபியர்களோ இளம் பெண்கள் ஆவர். கிருஷ்ணரோ ஓர் இளைஞர் ஆவார். கிருஷ்ணரிடம் கோபியர்கள் கொண்ட வளர்ச்சி பாலியல் அடிப்படையிலானது என்று மேலோட்டமாக தோன்றும். அதுபோல அச்சத்தின் காரணமாகவே கம்ச மன்னன் கிருஷ்ணரிடம் கவர்ச்சி உடையவனானான். கம்சன் எப்போதும் கிருஷ்ணருடன் அச்சமுடையவனாகவே இருந்தான். ஏனென்றால் அவனது சகோதரியின் மைந்தன் கிருஷ்ணர் அவனை கொல்வார் என்று அசரீரி கூறியிருந்தது. சிசுபாலனும் கூட எப்போதும் கிருஷ்ணரிடம் துவேஷம் உடையவனாகவே இருந்தான். மன்னர் யதுவின் குலத்தினர் கிருஷ்ணருடன் தமக்கிருந்த குடும்ப உறவின் காரணமாக அவளை தம்முள் ஒருவராக எப்போதும் நினைத்து கொண்டிருந்தனர். இப்பல்வேறு வகையான பக்தர்கள் அனைவரும் கிருஷ்ணரிடம் பல்வேறு பிரிவுகளில் தன்னிச்சையான கவர்ச்சி உடையோராக இருக்கின்றனர். அவர்கள் அனைவரும் எல்லோராலும் விரும்பப்படும் அதே வாழ்க்கை லட்சியத்தையே எய்த பெறுகின்றனர். கிருஷ்ணர் மீது கோபியர்கள் கொண்ட கவர்ச்சியும் யது குலத்தினர் அவர் மீது கொண்ட நேசமும் தன்னிச்சையானதாகவோ அல்லது ராகானுகாவோ ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. எனினும் அச்சத்தினால் கிருஷ்ணர் மீது கம்சன் கொண்ட கவர்ச்சியும் துவேஷத்தினால் அவர் மீது சிசுபாலன் கொண்ட கவர்ச்சியும் பக்தி தொண்டாக ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. ஏனென்றால் அவர்களின் மனோபாவங்கள் நல்லவை அன்று. பக்தி தொண்டானது மனப்பான்மையில் மட்டுமே செய்யப்பட வேண்டும். ஆகவே ஸ்ரீல ரூப கோஸ்வாமியை பொறுத்த மட்டில் இது போன்ற கவர்ச்சிகள் பக்தி தொண்டாக கருதப்படுவதில்லை என்பதாகும். மீண்டும் அவர் யதுக்களின் நேசத்தினை ஆய்வு செய்கின்றார். அது நட்பு நிலையில் இருந்ததென்றால் தன்னிச்சையாக காதலாகும். அவ்வாறின்றி ஒரு ஒழுங்குமுறை விதிகளின்படி இருந்ததென்றால் தன்னிச்சையான காதலாகாது. தன்னிச்சையான காதல் நிலைமைக்கு நேசமானது வரும் பொழுதே அது பக்தி தொண்டின் வரிசையில் வைத்து எண்ணப்படும். கோபியர்களும் கம்சனும் ஒரே லட்சியத்தையே கொண்டிருந்தனர் என்பதை புரிந்து கொள்வது சற்று கடினமாகும். ஆகவே இதனை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் கம்சன் மற்றும் சிசுபாலனின் மனப்பான்மை கோபியர்களிடமிருந்து வேறானதாகும். எல்லோரது கவனமும் முழுமுதற் கடவுள் மீதே இருந்த போதிலும், எல்லா பக்தர்களும் ஆன்மீக உலகுக்கே உயர்வு பெற்ற போதிலும், இன்னமும் இவ்விரு பிரிவு ஆத்மாக்கள் இடையில் வேறுபாடு இருக்கத்தான் செய்கிறது. ஸ்ரீமத் பாகவதம் முதல் காண்டத்தில் முழு மெய்ப்பொருள் ஒருவரேயாவார். அவரே அருவ பிரம்மமாகவும் பரமாத்மாவாகவும் பகவானாகவும் தம்மை வெளிப்படுத்துகின்றார் என்று கூறப்பட்டிருக்கிறது. இங்கே ஒரு ஆன்மீக வேறுபாடு உள்ளது. பிரம்மம், பரமாத்மா, பகவான் எல்லாம் ஒரே முழு மெய்ப்பொருளான போதிலும் கம்சன் அல்லது சிசுபாலன் போன்ற பக்தர்களால் பிரம்மஜோதியை மட்டுமே எய்த முடிந்தது. அவர்கள் பரமாத்மாவையோ அல்லது பகவானையோ உணரவில்லை. இதுவே வேறுபாடாகும். இதுக்கப்புறம் படிக்கட்டுமா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுக்கப்புறம் படிக்கட்டுமா? படிங்க மாதாஜி. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. இதற்கு சான்றாக சூரியனையும் சூரிய ஒளியையும் கூறலாம். சூரிய ஒளியில் இருக்கும் ஒருவன் சூரிய மண்டலத்திற்கு சென்றிருக்கிறான் என்று பொருளாகாது. சூரிய ஒளியின் உஷ்ணத்தை விட சூரிய மண்டலத்தின் உஷ்ணம் வேறுபாடு உடையதாகும். சூரிய ஒளியை கிழித்து கொண்டு ஆகாய விமானத்திலோ அல்லது விண்கலத்திலோ சென்ற ஒருவன் சூரிய மண்டலத்துக்கு சென்றிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சூரிய ஒளியும் சூரிய மண்டலமும் உண்மையில் ஒன்றுதான். இருந்தும் ஒரு வேறுபாடு உள்ளது. ஒன்று சக்தியாகும், மற்றொன்று சக்தியின் பிறப்பிடமாகும். அதுபோல் முழுமை பொருளும் அவரது உடலிலிருந்து வரும் ஜோதியும் ஒரே சமயத்தில் ஒன்றாகவும் வேறாகவும் உள்ளது. கம்சனும் சிசுபாலனும் முழு மெய்ப்பொருளை எய்தினர். ஆனால் அவர்கள் கோலோக பிருந்தாவனத்திற்குள் செல்ல அனுமதிக்கப்படவில்லை. அருவவாதிகளும் பகவானின் பக்தர்களும் இறைவன் மீது ஈடுபாடு உடையவர்களாக இருக்கின்ற காரணத்தினால் அவரது இறையுலகில் நுழைவதற்கு அனுமதிக்கப்படுகின்றனர். ஆயினும் அவர்கள் கோலோக பிருந்தாவனத்திற்குள்ளே செல்ல அனுமதிக்கப்படுவதில்லை. இறையுலகில் நுழைவதும் ராஜாவின் அரண்மனைக்குள் நுழைவதும் ஒன்றல்ல. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி இங்கே உருவவாதிகள் மற்றும் அருவவாதிகளின் வேறுபாடுடைய சாதனைகளை விவரிக்க முயற்சிக்கின்றார். பொதுவாக முழுமுதற் கடவுளிடத்து பகைமையுடையவர்களும் அருவவாதிகளும் ஆன்மீக நிறைவு எய்த பெற்றனால் அவர்கள் அருவ பிரம்மத்திற்குள் மட்டுமே நுழைவதற்கு அனுமதிக்கப்படுகின்றனர். அருவ தத்துவாதிகளும் ஒரு வகையில் பகவானின் எதிரிகளே ஆவார். ஏனென்றால் முழுக்க பகவானின் எதிரிகளும் அருவவாதிகளும் பிரம்ம ஜோதியின் அருவ ஒளியில் மட்டுமே நுழைவதற்கு அனுமதிக்கப்படுகின்றனர். அதனால் இவர்கள் இருவரும் ஒரே பிரிவை சேர்ந்தவர்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அருவவாதிகள் உண்மையில் பகவானின் பகைவர்கள் ஆவர். ஏனென்றால் அவர்களால் பகவானின் ஈடு இணையற்ற வரத்தினை தாங்கிக் கொள்ள முடிவதில்லை. அவர்கள் எப்போதும் தங்களை பகவானுக்கு இணையான நிலையிலேயே வைத்துக் கொள்ள முயற்சிக்கின்றனர். அவர்களின் துவேஷ மனப்பான்மையே இதற்கு காரணமாகும். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அருவவாதிகள் பகவானிடத்து குற்றம் இழைப்பவர்கள் என்று வெளிப்படையாக அறிவிக்கின்றார். எனினும் பகவான் அன்புமயமானவர்.
அதனால் அவர்கள் அவரது பகைவர்களாக இருந்த போதிலும் கூட அவர்கள் இறையுலகில் நுழைவதற்கும் மெய்ப்பொருளின் வேறுபாடற்ற ஒளியான அருவபிரம்ம ஜோதியினுள் இருப்பதற்கும் அனுமதிக்கப்படுகின்றனர். சில சமயம் ஓர் அருவவாதி படிப்படியாக தன்னை பகவானின் உருவத்திற்கு உயர்த்திக் கொள்கிறான். பகவத்கீதை இதனை பல்வேறு பிறப்பிறப்புகளுக்கு பிறகு உண்மையான ஞானம் பெற்றவன் என்னை சரணடைகிறான் என்று உறுதி செய்கின்றது. இச்சரணாகதியின் மூலம் ஓர் அருவவாதியால் வைகுண்ட உலோகத்திற்கு உயர்வு பெறவும் அங்கே ஒரு சரணடைந்த ஆத்மாவைப் போல் பகவானின் அங்காபயங்களை பெறவும் முடியும். பிரம்மாண்ட புராணத்தில் இவ்வாறு கூறப்படுகிறது. உலக மாசிலிருந்து விடுதலை பெற்றவர்களும் அரசுரர்களும் முழுமுதற் கடவுளால் கொல்லப்பட்டவர்களும் பிரம்ம கருத்துடைய வாழ்வில் வாழ்ந்து பிரம்மஜோதியின் ஆன்மீக வானில் வாழ்கின்றனர். இந்த ஆன்மீக வானமானது மண்ணுலக வானத்தை விட வெகு தொலைவில் இருக்கிறது. இது பகவத்கீதையின் நீல வானத்திற்கு மேல் ஆன்மீக வானம் ஒன்று இருக்கிறது என்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. பகைவர்களும் அருவவாதிகளும் பிரம்ம ஜோதியினுள் நுழைவதற்கு அனுமதிக்கப்படலாம். ஆனால் பகவான் கிருஷ்ணரின் பக்தர்களோ ஆன்மீக உலகங்களுக்கு உயர்த்தப்படுகின்றனர். முழுமுதற் கடவுளிடம் தன்னிச்சையான காதலில் தூய பக்தர்கள் வளர்ச்சி பெற்றிருக்கும் காரணத்தினால் அவர்கள் முழுமுதற் கடவுளான தொடர்பில் ஆன்மீக ஆனந்தத்தினை அனுபவித்து மொழிவதற்காக ஆன்மீக உலகத்தினுள் நுழைவதற்கு அனுமதிக்கப்படுகின்றனர். அடுத்த பாருங்கள் படிக்கட்டுமா மாதாஜி? ராஜேஸ்வரி படிக்கட்டுமா? படிக்கட்டுமா? ராஜேஸ்வரி வேற யாரும் படிக்கிறாங்களா? படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி, கண்டினியூ. ஹரே கிருஷ்ண ஸ்ரீமத் மாதாஜி. பாகவதம் 10ஆம் காண்டம். ஸ்ரீமத் பாகவதம் 10ஆம் காண்டம் 87ஆம் அத்தியாயம் 23ஆம் ஸ்லோகத்தில் வேதங்கள் ஹரே கிருஷ்ணா படிங்க மாதாஜி. ஸ்லோகத்தில் வேதங்களின் உருவமானவர்கள் பகவானிடம் இவ்வாறு கூறுகின்றனர். போற்றுதற்குரிய பகவானே, யோகிகள் தங்கள் உள்ளத்தில் வீட்டிற்கும் உம்மை தியானித்து ஆன்மீக நிறைவினை எய்துகின்றனர். உம்மை பகைவராக கருதுபவர்களும் தியானிக்காமலேயே அதை நிறைவினை எய்துகின்றனர். உமது கருணாக கரங்களால் தழுவப்பட்ட காம இச்சையுடையவர்களான கோபிகளும் கூட அதே நிறைவினை எய்துகின்றனர். வேதங்களில் பல்வேறு பிரிவுகளுக்கு பொறுப்பு வகிக்கும் பல்வேறு தேவர்கள் எங்களை பொறுத்தமட்டில் தங்கள் எப்போதும் கோபியர்களின் கால சுவடுகளையே பின்பற்றுகின்றோம். அதனால் அவர்கள் எய்திய அதே நிறைவினை நாங்களும் எய்துவோம் என்று நம்புகிறோம். அதே நிறைவு என்றால் நாம் எப்போதும் சூரிய ஒளி என்னும் உதாரணத்தை நினைவிற்கொள்ள வேண்டும். அருவவாதிகள் சூரிய ஒளி போன்ற பிரம்ம ஜோதியில் இணைய முடியும். ஆனால் அதே சமயம் பரமபுருஷ பகவானை மீது காதல் கொண்ட பக்தர்கள் பகவானின் பரம சக்தியை விளங்கும் கோலோக பிருந்தாவனத்திற்குள் நுழைய முடியும். கோபியர்களின் காம மனோபாவம் என்று இங்கே குறிப்பிடப்படுவது பாலியல் நாட்டம் அல்ல. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி காம இச்சை என்பது கிருஷ்ணருடன் ஒரு பக்தன் கொள்ளும் ஒரு குறிப்பிட்ட உறவு மனப்பான்மையை குறிப்பதாக விளக்கம் அளிக்கிறார். ஒவ்வொரு பக்தனும் அவனது நிறைவு நிலையில் பகவான் மீது தன்னிச்சையான ஈடுபாடு கொள்கிறான். இந்த ஈடுபாடே சில சமயம் காம இச்சை எனப்படும். இந்த காமம் என்பது ஒரு குறிப்பிட்ட தொண்டு செய்வதற்கு ஒரு பக்தன் கொள்ளும் அதீத விருப்பமாகும். அந்த விருப்பமானது பகவானை அனுபவித்து மகிழ்வதற்கான ஆசை போல் தோன்றலாம். ஆனால் உண்மையில் அதிலுள்ள முயற்சியானது அத்தகுதியில் பகவானுக்கு தொண்டு செய்வதற்குரியதாகும். சான்றாக ஒரு பக்தன் முழுமுதற் கடவுளுடன் அவருடைய ஆயர்குல நண்பனாக தொடர்பு கொள்ள விரும்பலாம். மேய்ச்சல் காட்டில் பசுக்களை மேய்ப்பதன் மூலம் அவன் பகவானுக்கு தொண்டு செய்ய விரும்பலாம். இது பகவானின் உறவினை அனுபவித்து மகிழ்வதற்கான ஆசையாக தோன்றலாம். ஆனால் இது உண்மையில் உன்னத பசுக்களை பாதுகாப்பதன் மூலம் அவருக்கு தொண்டு செய்யும் தன்னிச்சையான காதலாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த பேஜ் நீங்க படிச்சிருங்க. புலனுணர்வு கவர்ச்சி. பகவானுக்கு தொண்டு செய்யும் அதீத விருப்பமானது விரஜம் என்னும் உன்னத பூமியில் வெளியிடப்படுகின்றது. அதிலும் இது குறிப்பாக கோபியர்கள் மத்தியில் வெளிப்படுகின்றது. கிருஷ்ணர் மீது கோபியர்கள் கொண்ட காதலானது மிக மிக உயர்ந்ததாகும். நமக்கு புரிய வேண்டும் என்பதற்காக அது சில சமயம் காம இச்சை என்று விளக்கப்படுகின்றது. ஸ்ரீ சைத்தன்ய சரித்திராமிரத்தில் ஆசிரியரான கவிராஜ கிருஷ்ணதாசர் காம இச்சைக்கு தொண்டு பணப்பான்மை இடையில் உள்ள வேறுபாட்டினை பின்வருமாறு குறிப்பிடுகின்றார்.
காம இச்சை என்பது ஒருவன் தனது புலன்களை திருப்திப்படுத்துவதற்காகவும், ஆனால் உன்னத இச்சை என்பதோ பகவானின் புலன்களுக்கு தொண்டு செய்யும் இச்சையாகும். உலகில் ஒரு காதலன் தனது காதலியின் புலன்களை திருப்திப்படுத்துவது என்பது கிடையாது. உண்மையில் உலகில் ஒவ்வொருவரும் தனது புலன்களை திருப்திப்படுத்துவதை மட்டுமே பிரதானமாக கொண்டுள்ளனர். எனினும் கோபியர்கள் பகவானின் புலன்களை திருப்திப்படுத்துவதை தவிர வேறு எதையும் விரும்புவதில்லை. இதற்கு உலகில் ஒரு உதாரணம் கூட கிடையாது. ஆகையால் கிருஷ்ணர் மீது கோபியர்கள் கொண்ட மெய்ய மறந்த காதலானது சில சமயம் அறிஞர்களால் உலகில் உள்ள காம இச்சை போன்றது என்று விளக்கப்படுகின்றது. அதற்காக இதனை அப்படியே நேரடியாக அர்த்தம் செய்யக்கூடாது. இது உன்னத சூழலை புரிந்து கொள்ள முயல்வதற்குரிய வழியாகும். அவ்வளவுதான். உத்தவரை போன்ற பகா பக்தர்கள் பகவானின் நண்பர்களே ஆவார். அவர்கள் கோபியர்களின் காலடி சுவடுகளையே பின்பற்ற விரும்புகின்றனர். ஆகவே கிருஷ்ணர் மீது கோபியர் கொண்ட காதல் நிச்சயமாக உலகியல் காம இச்சை அன்று. இல்லையே உத்தவர் போன்றவர்கள் எவ்வாறு அவர்களின் காலடி சுவடுகளை பின்பற்ற விரும்புவர்? அடுத்த உதாரணம் பகவானின் சைத்தன்யர் ஆவார். அவர் சந்நியாசம் பெற்றவுடன் பெண்களுடன் தொடர்பு கொள்வதை தவிர்ப்பதில் மிக மிக கடுமையாக நடந்து கொண்டார். ஆயினும் பகவான் கிருஷ்ணர் வழிபடுவதற்கு கோபியர்கள் முறையாக தவிர வேறு சிறந்த முறை இல்லை என்று போதித்தார். இவ்வாறு பகவானை வழிபடும் கோபியர்கள் முறையானது காம இச்சையால் பட்டதாக தோன்றிய போதிலும் கூட அதுவே ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு போன்றவர்களால் பாராட்டப்பட்டது. இதன் பொருள் என்னவென்றால் கிருஷ்ணன் மீது கோபியருக்கு கொண்ட ஈடுபாடு காமமாக தோன்றிய போதிலும் அது துளியளவும் பௌதீகம் அன்று. ஒருவன் உன்னதமான நிலையினை இந்த வரையில் கிருஷ்ணனுடன் கோபியர்கள் கொண்ட உறவினை புரிந்து கொள்வது மிகவும் கடினமாகும். இது பார்வைக்கு இளம் பெண்கள் இளைஞர்களும் கொள்ளும் சாதாரண தொடர்பு போல் தோன்றுவதால் உலகில் காணப்படும் சாதாரண பாலியல் போல் இது சில சமயம் தவறாக விளக்கப்படுகின்றது. துரதிருஷ்டவசமாக கிருஷ்ணருக்கும் கோபியர்களுக்கும் இடையான காதல் நிலைகளை உன்னத இயற்கையினை புரிந்து கொள்ள முடியாதவர்கள் உலகியல் செயலாக கருதுகின்றனர். அதனால் அவர்கள் சில சமயம் நவீன பாணியில் இழிவான சித்திரங்களை வரைக்கின்றனர். இதற்கு மாறாக குப்சா என்னும் பெண்ணின் காம இச்சையானது அறிஞர்களால் சற்றே குறைய காம இச்சை என்று வர்ணிக்கப்படுகிறது. குப்சா என்பவள் ஒரு கூனியாவாள். அவளும் கூட கிருஷ்ணர் மீது பெரும் காதல் கொண்டவள். ஆனால் கிருஷ்ணர் மீது அவள் வைத்த ஆசை உலகியலாகும். அதனால் அவளது காதலை கோபியர்களுடன் காதலோடு ஒப்பிட முடியாது. அவள் கிருஷ்ணர் மீது கொண்ட காதல் காம பிரியா அல்லது சற்றே குறையா கிருஷ்ணர் மீது கோபியர்கள் கொண்ட காதலை போன்றது என்று குறிப்பிடப்படும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ ஸோ மச். வாஞ்சாகல்பதரூபஸ்ய கிருபா சிந்துபேவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. நம்ம இது முடிஞ்சாச்சு. நம்ம நெக்ஸ்ட் 16th சாப்டர் படிக்கலாம். இந்த தன்னிச்சையான பக்தி மேலும் விவரிக்கப்படுகிறது. இதுல இன்னும் ஜாஸ்தியா இன்னும் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டே வர்றார். ஓகே, அது எப்படின்னா பிருந்தாவனவாசியின் ராகாத்மிகா பக்தி தொண்டு மனநிலையை வளர்க்கும் உதவும் ஒரு மேம்பட்ட பயிற்சி. அடுத்தது குறிப்பிட்ட உறவில் கிருஷ்ணருக்கு தொண்டு செய்யும் வலுவான விருப்பம். அதுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும், இதெல்லாம் இருக்கணும். இந்த விருப்பம் எப்படி வரும்? பிருந்தாவனின் நித்தியவாசிகளின் பல்வேறு அன்பு மனநிலைகளை கிருஷ்ணருக்கு தன்னிச்சையாக தொண்டு செய்வதை கேட்பதன் மூலம். ஓகே, அதுக்கப்புறம் லோபம் எழும்போது எது வருகிறது? கிருஷ்ணரை ஒரு குறிப்பிட்ட முறையில் மகிழ்விக்கும் ஒரே மேலோங்கிய வேட்கை, வேறு எந்த விருப்பத்தினாலும் லோபம் இல்லை. தகுதி எப்போதும் வெளிப்படும். அவர் அனர்த்த நிவர்த்தி தீய பழக்கங்களிலிருந்து விடுதலை வரை இல்லை. தீய பழக்கங்களிலிருந்து விடுதலை அதுவரை இல்லை. அனர்த்த நிவர்த்தி வைத்தி சாதன பக்தி மூலம் நிகழ்கிறது. ஓகே, நல்ல டீட்டெயில்ல படிங்க. புக்கில் படித்தாதான் இது நல்லாவே புரியும். அப்புறம் கிருஷ்ணர் ஒரு குறிப்பிட்ட பக்தருடன் கிருஷ்ணரை நினைவு கூறுதல், ரிமெம்பரிங் த்ரூ இன்டர்னல் அக மற்றும் புற சேவை மூலம் நினைவு கூறலாம். சாதனத்தின் செயல்களை செய்கிறோம். விரும்பிய உறவை பொறுத்தது. எந்த பக்தர் உடலாலும் மனதாலும் பிருந்தாவனத்தை சரணடைய வேண்டும்? அவனை எப்படி ஆவலை எப்படி வளர்ப்ப? ஒரு சித்த முழுமை பெற்ற பக்தரின் செயல்களை உள்ளுக்குள் தியானித்து மனதால் பின்பற்றணும். ஓகே, இது சகஜியாக்கள் அதாவது மலிவான போலி எச்சரிக்கை, தவறான சித்த
பிராணாவின் நிராகரிப்பு. 64 அங்கங்களை நிராகரிக்கவில்லை, ஆனால் தம் சேவைக்கு மிகவும் உகந்த பயிற்சியின் கவனம் செலுத்துகிறார். எக்ஸாம்பிள், கேட்டலை கைவிடக்கூடாது, தம் சேவை மனநிலையை வளர்க்கணும், அதுதான் முக்கியமாக இருக்கணும். அப்புறம் வந்து ஆர்எஸ்பிக்கு மாற்று பெயர் புஷ்டி மார்க்கம், அதாவது வல்லப சம்பிரதாயம். சித்ரா மாதாஜி இது கவனிச்சுக்கோங்க, ஆர்எஸ்பிக்கு இன்னொரு பேர் என்ன? புஷ்டி மார்க்கம். ஆமா, புஷ்டி மார்க்கம். ஏன்னா ராகானுகா பக்தி அல்லது புஷ்டி மார்க்கம். ஆமா புஷ்டி மார்க்கம், வல்லப சம்பிரதாயம். நமக்கு எல்லாமும் மற்றவங்க எல்லாருக்கும் ஓணும். அஜித் மாதாஜி இவங்க உங்களுக்கு எல்லாம் சொல்லலன்னு நினைச்சுக்காங்க, ஏன்னா அவங்க பக்தி சாஸ்திரி படிக்கிறதுனால அவங்களுக்கு அதை சொன்னேன் அந்த பாயிண்ட்டை. அந்த மாதிரி கிராஸ் கொஸ்டின் கேட்பாங்க, அப்போ கேட்கறது தெரியாமல் இருக்கக்கூடாது. அடுத்தது நாகானுகா சாதனா பக்தியின் வகைகள் இன்னும் கண்டினியூஷன் போயிட்டு இருக்கு இல்லையா. 5வது அது காமானுக அதாவது சல்லாப அன்பு. அது 2 வகையா பிரிக்கலாம். அதை ஒண்ணு பரகியா அதாவது மனமாகாத. கோபியர்களோட தானே இது மாதாஜி? ஆமா அதேதான், மனமாகாத பிருந்தாவன கோபியர்கள். அடுத்தது ஸ்வக்கியான மனமான துவாரகை ராணியர்கள். துவாரகையில் இருக்கிறவாள்லாம் அந்த ராணியர்கள்லாம் கல்யாணம் ஆனவா. துவாரகை மனமான ஸ்வக்கியா. கல்யாண மண்டபா. ஆமா, பரக்கியாங்கிறது யாரு, ஸ்வக்கியானா யாரு, ரெண்டுத்துக்கும் பரக்கியானாக்கா இந்த கோபியர்கள் இதுல பிருந்தாவனத்துல இருக்க கோபியர்கள். ஆமா, இது வந்து ஸ்வக்கியா வந்து துவாரக ராணியர்கள். ஆமா, அவள மனமானவர்கள். பயிற்சி, இதுக்கு என்ன பயிற்சி? ராதாகிருஷ்ணரை கேட்டல், அந்த வழிபடுதல், ராதாராணியையும் தோழியரை சேவித்தல். ராஜாராணி மாத்திரம் இல்லை, தோழியர்களையும் சேவிக்கணும். அப்புறம் வந்து விருப்பம் எக்ஸாம்பிள் வந்து கிருஷ்ணரின் தந்தையாக விரும்புதல், கிருஷ்ணரின் தந்தையை பின்பற்றி அந்த இலட்சியத்தை போற்றணும். அடுத்தது இன்னொன்னுக்கு வந்து நாரத முனி. சம்பந்தானுகா பக்தின்னு போட்டிருக்கீங்க மேடம், சம்பந்தானுகா பக்தின்னு மேல போட்டிருக்கீங்க. எங்க போட்டிருக்கேன்? ஆமா, தலைப்புல. அதாம்மா, இது 5வது. இது முடிச்சிட்டோம் இல்லையா, 4வது பக்தி. இவாள் எல்லாம் கோபியர்கள் இவாள். இது 5வது சம்பந்தானுகா பக்தி, பேரண்ட்ஹுட்டை பத்தி சம்பந்தம். அது நாரத முனிவரால் உபதேசிக்கப்பட்ட ஹஸ்தினாபுரம் முதியவர், அது எக்ஸாம்பிள சொல்லலாம். அதுக்கெல்லாம் என்ன தகுதி? ஆண்கள் தகுதியோட. எக்ஸாம்பிள் தந்தகாரிணிய ரிஷிகள் பத்ம புராணத்துல, கூர்ம புராணத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. அது 2 தான் எக்ஸாம்பிள். அதுக்கு மாயாவாதத்தில் நிராகாரவாதம், ஆபத்து எச்சரிக்கை, இதெல்லாம் வந்து இதுதான் சம்பந்த பக்தி. சம்பந்த பக்தின்னா என்ன? அது அப்படின்னு சொல்லலாம், ஃப்ரெண்ட்ஷிப்பாகவும் வச்சுக்கலாம். பேரண்டல் ஹுட் அண்ட் ஃப்ரெண்ட்ஷிப். ஓகே, இப்போ வந்து சம்பந்த பக்திக்கு இது நம்ம யசோதையை சொல்லலாம், சொல்லிக்கலாம், அதுவும் சொல்லலாம். ரூபக சுவாமி ஏதோ ஒன்றில் மூழ்கி தீவிர விருப்பத்துடன் அன்புடனும் ஏற்பது தன்னிச்சையான ஈர்ப்பு. இத்தகைய தன்னிச்சை அன்பு உணர்வுகளுடன் செய்யும் பக்தி தொண்டே ராகானுகா பக்தி. திருப்பி ராகானுகா பக்திக்கு தான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்து பண்ணிட்டே இருக்க எல்லாரையும். வைத்திய நிலையில் இதை விவாதிக்க தேவையில்லை, மேம்பட்ட நிலையில் தான் வளர வேண்டும். ராகானுகா பக்தியை கண்டிப்பாக பின்பற்றாமல் தன்னிச்சையாக நித்திய பக்தர்களில் அடிச்சுவட்டை பின்பற்றுகிறார். வேட்கை படிப்படியாக வளரணும். ஓகே, பொருள் மாசிலிருந்து விடுபடாதவரே அனர்த்த நிவர்த்தி. பொருள் மாசுலங்கிறது பேர் அனர்த்த நிவர்த்தி. இத்தகைய ஆர்வம் சாத்தியம் இல்லை. அடைந்தாலும் முன்னேறிய பக்தர் அதை வெளிக்காட்டக்கூடாது. உடலில் இருக்கும் வரை புதிய பக்தரை போலவே செய்ய வேண்டும். வேறுபாடு உள்ளுக்குள் இறைவனை நினைத்து ஒரு பரிவாரத்தை பின்பற்றும் உணர்வுகளை வளர்த்தல், நவாங்களில் ஒன்றில் சிறப்பாக மூழ்குதல், அந்த மாதிரி இருக்கணும் அது. ஸோ தவறான சித்த பிரணாலி முறையான வழிமுறையை அங்கீகாரமற்றோர் பின்பற்றணும். தங்கள் சொந்த வழிகளை உருவாக்கி வெறுமனே அப்படி நினைத்து கொண்டே பரிவாரங்களாகிவிட நினைத்தல், கொள்கைகளுக்கான ஏற்ப இல்லாத நடத்தை. அப்புறம் அப்பனா தன்னைத்தானே நாமளே பக்தி பண்ற மாதிரி நினைச்சுக்கிறோம். ராகானுகா ராகாத்மிகா ஒவ்வொரு பக்தரும் முழுமை நிலையில் இறைவனின் மீது தன்னிச்சை ஈர்ப்பு கொள்வார். இங்கு காமம் என்பது ஒரு குறிப்பிட்ட முறையில் இறைவனுக்கு தொண்டு செய்ய பக்தர்கள் கொள்ளும் அளவற்ற வேட்கையே. ராக அணுக அப்படின்னா ராக ஆத்மீகர்களின்
அடிச்சுவட்டை பின்பற்றுதல். அணுக அப்படின்னா பின்பற்றுதல். ராகாத்மிகா காமரூபா மாதுரியம், சம்பந்த ரூபா பிற பாவங்கள் எல்லாம் சம்பந்த ரூபா. ஓகே, அடுத்தது சல்லாப அன்பு அல்லது சல்லால அன்பு, அதாவது மாதுரியம், நேரடியாக பற்றுதல், கேலி அல்லது லீலைகளை கேட்பதன் மூலம், டைரக்ட் அட்டாச்மெண்ட், கேலி. ஏற்கனவே தொண்டில் ஈடுபட்டோருக்கு மட்டுமே சாத்தியம். விக்கிரகத்துடன் உறவை வளர்த்து கொள்ளணும், கேட்டல், ஈர்க்கப்படுதல். ஸோ இந்த 14 எப்படி படித்தோம், 15 படித்தோம், இப்போ 16 எப்படி படிச்சுட்டு இருக்கோம். நடைமுறையில் தன்னிச்சையான பக்தி தொண்டான ராகானுக பக்தியின் செயல்முறைகள் இது விவரமாக படிச்சுட்டு போகிறோம். ஓகே, எஸ் மாதாஜி படிங்கம்மா. இது மாதாஜிங்கிற இது கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி நீங்க படிங்க. அவர் தான் ஆரம்பிச்சாரு. மாதாஜி. எஸ் பிரபுஜி. படிக்கிறீங்களா கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி? ஒரு ஹேண்ட் ரைஸ் பண்ணாரு, அது நம்ம அப்போ ஒரு பேஜ்ல இருந்து விட்டுட்டேன். பேஜ் ஓபன் பண்ணிக்கலாம். இல்ல இது தெரியலையா? கொஞ்சம் பெருசாக்கிக்கோங்க உங்க இதுல. 16th இல்லையா மாதாஜி? 16. ஆமா 16 சாப்டர் இல்லையா? ஆமா 16 சாப்டர் இல்லையா மாதாஜி? ஆமா, தன்னிச்சையுடன் செய்யப்படும் பக்தி தொண்டு மேலும் விளக்கம். என்னோட புக் ஓபன் பண்ணேன், நல்லா இருக்குன்னு பார்த்தா. புத்தகம் எடுத்துட்டீங்களா இல்ல இல்ல இதுல இருந்து படிக்கிறீங்களா? ஓகே, சுபமலன் மாதாஜி படிக்கட்டும். நீங்க அவங்க படிக்கிறாங்க மாதாஜி. ஓகே, என்னோட பேஜ் பிரபுஜி நீங்க அத்தியாயம். 145 146 சுபமலன் மாதாஜி படிக்கட்டும். ஓகே. அத்தியாயம் 16. தன்னிச்சையுடன் செய்யப்படும் பக்தி தொண்டு மேலும் விளக்கப்படுகிறது. உறவு முறை. நந்த மகாராஜா, அன்னை யசோதை மற்றும் விருந்தாவன மக்களின் மனோபாவமானது முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரின் தாய் தந்தை என்னும் உன்னத கருத்தாக காணப்படுகின்றது. இறுதியாக எவரொருவரும் கிருஷ்ணருக்கு தாயாகவோ அல்லது தந்தையாகவோ ஆக முடியாது. ஆனால் ஒரு பக்தனின் உடைமையான இது போன்ற உன்னத உணர்வுகள் தாய் தந்தை பாசத்தில் கிருஷ்ணர் மீது கொண்ட காதல் என்று அழைக்கப்படுகின்றது. விருஷ்ணிக்கள், துவாரகையில் உள்ள கிருஷ்ணரின் உறவினர்கள் கூட இவ்வாறான மனப்பான்மையையே கொண்டிருந்தனர். தாய் தந்தை பாசத்தில் கிருஷ்ணர் மீது கொண்ட தன்னிச்சையான காதலானது துவாரகையில் உள்ள விருஷ்ணி குலத்தை சேர்ந்தவர்களிடமும் விருந்தாவன வாசிகளிடமும் காணப்படுகின்றது. கிருஷ்ணர் மீது விருஷ்ணிகளாலும் விருந்தாவன வாசிகளாலும் வெளிப்படுத்தப்பட்ட தன்னிச்சையான காதலானது அவர்களிடம் நித்தியமாக இருக்கின்ற ஒன்றாகும். ஒழுங்குமுறை விதிகள் பின்பற்றப்படும் பக்தி தொண்டு நிலையில் இக்காதலை பற்றி விவாதிக்க தேவையே இல்லை. ஏனென்றால் இது மிகவும் உயர்ந்த நிலையில் தானே வளர வேண்டிய ஒன்றாகும். தன்னிச்சையுடன் செய்யப்படும் பக்தி தொண்டுக்கான தகுதி. விருஷ்ணிக்கள் மற்றும் விருந்தாவனவாசிகள் போன்ற நித்திய பக்தர்களிடம் காலடி சுவடுகளை பின்பற்ற விரும்பும் மனிதர்கள் ராகானுகா பக்தர்கள் எனப்படுவர். அதாவது இவர்கள் முதலில் கூறப்பட்ட பக்தர்களின் நிறைவு நிலையினை அடைய முயற்சிப்பவர்கள் என்பதாகும். இந்த ராகானுகா பக்தர்கள் பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளை மிகவும் கடுமையாக பின்பற்றுவதில்லை. ஆனால் தன்னிச்சையான சுபாவத்தால் அவர்கள் நித்திய மாதாஜி நித்திய பக்தர்களான நந்த மன்னர், அன்னை யசோதை போன்றவர்களால் ஈர்க்கப்பட்டு அவர்களின் காலடி சுவடுகளை தன்னிச்சையாக பின்பற்ற முயல்கின்றனர். ஒரு குறிப்பிட்ட பக்தனாக வருவதற்குரிய ஆசை அங்கேயே படிப்படியாக வளர்பெறுகிறது. இச்செகையே ராகானுகா எனப்படும். எனினும் விரஜவாசிகளின் விருந்தாவன காலடி சுவடுகளை பின்பற்றுகின்ற ஆர்வமானது ஒருவன் உலக மாசிலிருந்து விடுபடவில்லை என்றால் சாத்தியமாகாது என்பதை நாம் எப்பொழுதும் நினைவிற்கொள்ள வேண்டும். பக்தி தொண்டின் விதிமுறைகளை பின்பற்றுவதற்கு அனந்த நிவர்த்தி என்ற ஒரு நிலை இருக்கிறது. இதன் பொருள் உலகில் குற்றங்கள் அனைத்தும் மறைத்து விடுதல் என்பதாகும். சில சமயம் ஒருவன் இது போன்ற பக்தி காதலை உடையவனாக காணப்படலாம். ஆனால் உண்மையில் அவன் அனர்த்தங்கள் அல்லது விரும்பத்தகாத பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலை பெற்றிருக்க மாட்டான். சில சமயம் பக்தன் என்று தன்னை சொல்லிக் கொள்ளும் ஒருவன் தான் நந்த மகாராஜா, யசோதை மற்றும் கோபியர்களின் காலடி சுவடுகளை பின்பற்றுவதாக கூறுகிறான். அதே நேரம் பாலியல் வாழ்வில் நாட்டமுடைய அவனது அருவருக்கு தக்க ஈடுபாடு பாவனையே ஆகும். இதற்கு மதிப்பு ஒரு சிறிதும் இல்லை. ஒருவன் உண்மை கோபியரிடம் அன்புமயமாக காதல் கொள்கைகளின் மீது தன்னிச்சையாக ஈடுபாடு உடையவனாக இருந்தான் என்றால்
அவனது நடத்தையில் உலகியலாரின் ஒரு புள்ளி கூட காணப்படாது. ஆகவே ஆரம்பத்தில் ஒவ்வொருவரும் சாஸ்திரங்கள் மற்றும் ஆன்மீக குருவின் கட்டளைக்கேற்ப பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளை கடுமையாக பின்பற்ற வேண்டும். உலகியல் குற்றங்களில் இருந்து விடுதலை பெற்ற நிலை எய்திய பிறகே ஒருவன் விருந்தாவன பக்தர்களின் காலடி சுவடுகளை பின்பற்றுவதில் விருப்பம் கொள்ள வேண்டும். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி ஒருவன் உண்மையிலேயே உலகில் குற்றங்களிலிருந்து விடுதலை பெறும் பொழுது அவன் விருந்தாவனத்தில் உள்ள நித்திய பக்தர்களின் நிலையில் கிருஷ்ணரை காதலிப்பதற்காக எப்போதும் அப்பக்தர்களை நினைவிற்கொள்வான். இந்த மனோநிலையை வளர்த்து கொள்ளும் பொழுது ஒருவன் எப்பொழுதும் தனது மனத்தளிவிலேயே விருந்தாவனத்திலேயே வாழ்வான் என்று கூறுகிறார். இதன் பொருள் என்னவென்றால், அதாவது ஒருவன் இயலுமாயின் விரஜபூமி என்னும் விருந்தாவனத்திற்கு சென்று அங்கே தங்கியிருந்து அதன் ஆன்மீக எல்லை ஆகிய விரஜதாமத்தில் உள்ள பக்தர்களின் காலடி சுவடுகளை பின்பற்ற வேண்டும். நேரில் அங்கு சென்று வசிப்பது இயலாததாயின் ஒருவன் எங்கிருந்த போதிலும் விரஜத்தில் உள்ள சூழ்நிலையை மனதுள் எண்ணி தியானித்தல் வேண்டும். ஒருவன் எவ்விடத்தில் வாழ்ந்தாலும் அவன் எப்போதும் விரஜதாம வாழ்வினையே சிந்தித்து கொண்டு இறை பணியில் ஒரு குறிப்பிட்ட பக்தர்களை பின்பற்றல் வேண்டும். உண்மையிலேயே கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி பெற்று தொடர்ந்து அவரது அத்தொண்டில் ஈடுபட்டு நிறைவு நிலை எய்திய போதிலும் கூட தன்னை வெளிப்படுத்தக் கூடாது. அதாவது அவன் தனது ஆயுட்காலம் வரை எப்போதும் ஒரு புதிய பக்தன தொடர்ந்து செயல்பட்டு வர வேண்டும். பக்தி தொண்டுக்கான ஒழுங்குமுறை விதிகளின் கீழ் செயல்படும் செயல்கள் அத்தூய பக்தனாலும் கூட பின்பற்றப்பட வேண்டும். அதனால் பகவானுடன் தொடர்பில் அவன் தனது உண்மை நிலையினையும் உணர்கின்ற பொழுது ஒருவனது வழிகாட்டுதலின் பேரில் பகவானை தன்னுள் சிந்திக்க கூடியவனாவான். வழிகாட்டிய பின்பற்றி அவனது உன்னத உணர்வுகளில் வளர்ச்சியும் அடைகிறான். இது தொடர்பாக நாம் சித்த பிராணசி என சொல்லப்படும் முறையிலும் எச்சரிக்கையுடன் பிரணாலி என சொல்லப்படும் முறையிலும் எச்சரிக்கையுடன் இருத்தல் வேண்டும். சித்த பிரணாலி முறை என்பது அதிகாரம் இல்லாத நமது சொந்த வழியில் பக்தி தொண்டு செய்யும் ஒரு கூட்டத்தினரால் பின்பற்றப்படுகிறது. அவர்கள் பகவானின் துணைவர்களைப் போல் தம்மை கருதி தாம் பகவானின் துணைவர்கள் ஆகிவிட்டதாக கற்பனை செய்கின்றனர். இவர்களின் இந்த நடத்தை ஒழுங்குமுறை விதிகளுக்கு ஏற்புடையது அன்று. சித்த பிரணாலி என்னும் முறை போலி வைஷ்ணவர்களால் பக்தி தொண்டினை தரமான பாதைக்கு இடையூறு செய்பவை ஆகும். சித்த பிராணி என்னும் முறை போலி வைஷ்ணவர்களால் பின்பற்றப்படுகின்றது. ஸ்ரீல ரூப கோஸ்வாமியின் எண்ணப்படி இச்செயல்கள் பக்தி தொண்டினை தரமான பாதைக்கு இடையூறு செய்பவை ஆகும். கற்றறிந்த ஆச்சாரியார்கள் நாம் கிருஷ்ணர் மீதான தன்னிச்சையான காதலில் வளர்ச்சி பெற்றவர்களாக இருப்பினும் கூட ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்ற வேண்டும் என்று பரிந்துரைக்கின்றனர் என்று ஸ்ரீல ரூப கோஸ்வாமி கூறுகிறார். ஒழுங்குமுறை விதிகளின்படி 9 வகையான பக்தி செயல்கள் கூறப்படுகின்றன. தனது இயல்பான மனோபாவத்திற்கு பொருத்துகின்ற குறிப்பிடப்பட்ட பக்தி தொண்டில் ஒருவன் தன்னை ஈடுபடுத்தி கொள்வதிலேயே நாட்டம் இருக்கலாம். ஆகவே இவற்றுள் அல்லது பிற 6 வகை பக்தி தொண்டுகளுள் நினைத்தல், சேவை செய்தல், வழிபடுதல், ஒரு குறிப்பிட்ட தொண்டு செய்தல், நட்புடன் இருத்தல் அல்லது எல்லாவற்றையும் அர்ப்பணித்தல், ஏதேனும் ஒன்றினையோ முழுமனதுடன் செய்தல் வேண்டும். இவ்வாறு ஒவ்வொருவரும் அவரவருக்கு உரிய குறிப்பிட்ட சுவையுடன் செயல்பட வேண்டும். இப்ப பிரபுஜி படிக்க சொல்லுங்க. நாயகன் நாயகி காதல். பிரபுஜி ரெடியா இருக்கீங்களா? கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி மாதாஜி ரெடியா இருக்கீங்களா? விருந்தாவனத்தில் உள்ள கோபியர்கள் அல்லது துவாரகையில் உள்ள ராணிகளின் காலடி சோடுகளை பின்பற்றி செய்யப்படும் பக்தி தொண்டு நாயகன் நாயகி காதலில் செய்யப்படும் பக்தி தொண்டு எனப்படுகின்றது. இத்தகைய காதலில் செய்யப்படும் பக்தி தொண்டினை 2 பிரிவுகளாக பிரிக்கலாம். ஒன்று தெரிய மாட்டேங்குது, பிடிக்கன்னு தெரியல. ஒன்று நேரடி. புக்கு கிடைக்கலையா? கையில கிடைக்க மாட்டேங்குதா? இல்ல, ஒன்று நேரடி நாயகன் நேரடி நாயகன் நாயகி காதல், மற்றொன்று மறைமுக காதல் ஆகும். இவ்விரு பிரிவுகளிலும் ஒருவன் பூலோக விருந்தாவனத்தில் இறைப்பணி செய்யும் ஒரு குறிப்பிட்ட கோபியை பின்பற்ற வேண்டும். முழுமுதற் கடவுளிடம் நேரடியான நாயகன் நாயகி காதலில் பற்று வைப்பது
கேலி ஆஹ் கேலி என்று அழைக்கப்படுகிறது. கேலி செய்யும் ஒரு குறிப்பிட்டப்பட்ட கோபியை பின்பற்ற வேண்டும். முழுமுதற் கடவுளிடம் நேரடியான நாயகன் நாயகி காதலில் பற்று வைப்பது கேலி என்று அழைக்கப்படுகின்றது. கேலி என்பது முழுமுதற் கடவுளுடன் நேரடியாக இணைவதாகும். மற்றொரு வகையான பக்தர்கள் பரமபுருஷனுடன் நேரடியாக தொடர்பு கொள்ள விரும்புவதில்லை. ஆனால் பகவான் கோபியர்களுடன் கொண்ட நாயக நாயகி காதலை இவர்கள் சுவைத்து அனுபவிப்பவர். இவ்வாறாக பக்தர்கள் பகவானும் கோபியர்களும் செய்த லீலைகளை கேட்பதனால் மகிழ்ச்சி அடைவர். இத்தகைய காதலில் வளர்ச்சி பெறுதல் என்பது குறிப்பாக ராதா மற்றும் கிருஷ்ணரின் திருமூர்த்திகளை கோயிலில் வைத்து வணங்கி பக்தி தொண்டுக்கான ஒழுங்குமுறை விதிகளை கடைபிடித்து வருபவர்களுக்கே தன்னிச்சையாக சாத்தியமாகும். இவ்வாறான பக்தர்கள் திருமூர்த்தியின் மீதான தன்னிச்சையான காதலில் படிப்படியாக வளர்ச்சி பெறுவதோடு கோபியர்களுடன் பகவான் செய்த காதல் லீலைகளை கேட்பதனால் இந்த லீலைகளில் படிப்படியாக கவர்ச்சி அடைகின்றனர். இத்தன்னிச்சையாக கவர்ச்சி பெரிதும் வளர்ச்சி அடையும் பொழுது ஒரு பக்தன் மேலே குறிப்பிட்டுள்ள இரு பிரிவுகளிலும் ஏதேனும் ஒன்றில் தன்னை வைத்துக் கொள்கிறான். கிருஷ்ணர் மீதான இந்நாயகன் காதலின் வளர்ச்சி பெண்களிடம் மட்டுமே வெளிப்படுகின்ற ஒன்று அல்ல. ஆன்மீக காதல் லீலைகளுக்கும் எவ்விதமான தொடர்பு கிடையாது. எவ்விதமான தொடர்பும் கிடையாது. ஒரு பெண் கிருஷ்ணரின் நண்பன் என்றும் மனோபாவனையில் கோபியின் தன்மைகளை பெறலாம். ஒரு பக்தன் ஒரு ஆண் பக்தன் எவ்வாறு கோபி பெண்ணாக வர விரும்புகிறான் என்பது ஸ்க்ராலிங் பண்ணுங்க மாதாஜி. பத்ம புராணத்தில் பின்வருமாறு குறிப்பிடப்படுகிறது. முன்னாளில் தண்டகாரண்யவனத்தில் பல முனிவர்கள் வாழ்ந்து வந்தனர். பகவான் ராமச்சந்திரமூர்த்தி அவரது தந்தையார் 14 வருடங்கள் வனவாசத்திற்கு அனுப்பப்பட்ட பொழுது அங்கு தங்கியிருந்தார். அச்சமயம் அங்கிருந்த முனிவர்கள் பகவான் ராமச்சந்திரனின் அழகினால் கவரப்பட்டு அவரை தழுவிக்கொள்வதற்காக பெண்களாக விரும்பினர். பின்னர் கோலோக விருந்தாவனத்தில் கிருஷ்ணன் தம்மை திரு அவதாரம் செய்த போது அந்த முனிவர்களும் அங்கு கோபியர்களாக அல்லது கிருஷ்ணரின் காதல் பெண்களாக தோன்றினர். இவ்வழியே அவர்கள் ஆன்மீக வாழ்வின் நிறைவினை எய்தினர். தண்டகாரண்யத்தில் வாழ்ந்த முனிவர்களின் சரிதம் இவ்வாறு வருமாறு பகவான் ராமச்சந்திரமூர்த்தி தண்டகாரண்யத்தில் வசித்த பொழுது அங்கு பக்தி தொண்டில் ஈடுபட்டிருந்த முனி சீரோரேஷர்கள் அவரது அழகினால் கவரப்பட்டு கிருஷ்ணருடன் விருந்தாவனத்தில் நாயகன் நாயகி காதலில் திளைத்து மகிழ்ந்த கோபியர்களை பற்றி நினைத்தனர். கிருஷ்ணரும் பகவான் ராமச்சந்திர மூர்த்தியும் ஒரே பரமபுருஷ பகவான் தான். எனினும் தண்டகாரண்ய முனிவர்கள் கோபர்கள் செய்த நாயகன் நாயகி காதலை விரும்பினர் என்று தெரிகிறது. பகவான் ராமமூர்த்தி மன்னன் என்றும் ஏகபத்னி விரதன் என்றும் அவர்களுக்கு நன்கு தெரியும். பரிபூர்ண முழுமுதற் கடவுளான பகவான் கிருஷ்ணரால் விருந்தாவனத்தில் உள்ள அனைவரின் இச்சைகளையும் பூர்த்தி செய்ய முடியும். பகவான் ராமச்சந்திரரை விட பகவான் கிருஷ்ணர் அதிகம் கவர்ச்சி உடையவர் என்று அம்முனிவர்கள் முடிவு செய்தனர். அதனால் அவர்கள் அவரிடம் தாங்கள் கிருஷ்ணனிடம் தொடர்பு கொள்வதற்காக அடுத்த பிறவில் கோபியர்களாக பிறக்க வேண்டும் என்று வணங்கினர். அதை கேட்ட பகவான் ராமச்சந்திரமூர்த்தி அமைதியுடன் இருந்தார். அவரது அமைதி முனிவர்களின் வழிபாட்டினை அவர் ஏற்றுக்கொண்டதை தெரிவிக்கிறது. இவ்வாறு அவர்கள் மறுபிறவில் பகவான் கிருஷ்ணருடன் தொடர்பு கொள்வர் என்று பகவான் ராமச்சந்திரமூர்த்தியினால் ஆசி வழங்கப்பட்டனர். இவ்வரத்தின் பயனாக அவர்கள் அனைவரும் கோலோகத்தில் உள்ள கோபியர்களின் வயிற்றில் பெண்களாக பிறந்தனர். அவர்கள் முற்பிறவியில் விரும்பியபடி கோலோக விருந்தாவனத்தில் அப்போது இருந்த பகவான் கிருஷ்ணரின் உறவில் மகிழ்ந்து கழித்தனர். இவ்வாறு பகவான் கிருஷ்ணருடன் நாயகன் நாயகி காதலில் பங்கு பெற வேண்டும் என்ற அவர்களின் உன்னத உணர்வினால் மானுட வாழ்க்கையின் நிறைவினை அவர்கள் எய்தி பெற்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் படிக்கிறேன் நெக்ஸ்ட். தங்கமணி ஹரே கிருஷ்ண மாதாஜி.
நாயகன் நாயகி காதல் இரு பிரிவுகளுடையது. ஒன்று கணவன் மனைவி காதல், மற்றொன்று காதலன் காதலி காதல் ஆகும். மனைவியாக கிருஷ்ணர் மீது காதல் கொண்ட ஒருவன் துவாரகாபுரிக்கு உயர்த்தப்படுவதோடு பகவானின் ராணி ஆகிறான். காதலியாக கிருஷ்ணன் மீது காதல் கொண்டவன் கோபியருடன் சேர்ந்து கிருஷ்ணனுடன் காதல் நிலையில் மகிழ்வதற்காக கோலோக விருந்தாவனத்துக்கு உயர்த்தப்படுகிறான். எனினும் கிருஷ்ணர் மீது ஒரு கோபியாய் அல்லது ஒரு ராணியாக கொள்ளும் காதல் உறவு பெண்களிடம் மட்டும் நின்று விடுவதில்லை என்பதை நாம் மிகவும் கவனமாக குறித்து கொள்ள வேண்டும். தண்டகாரணத்தில் உள்ள முனிவர்களின் உதாரணத்திலிருந்து ஆண்களும் கூட இது போன்ற உணர்ச்சிகளில் வளர்ச்சி பெற முடியும். ஒருவன் நாயகன் நாயகி காதலை விரும்புகிறான், ஆனால் கோபியர்களின் காலடி சுவடுகளை பின்பற்றவில்லை என்றால் அவன் பகவானுடன் தொடர்பு கொள்ள துவாரகைக்கு உயர்த்தப்படுகிறான். மகா கூர்ம புராணத்தில் அக்னி தேவர்களின் புதல்வர்களான மகாமுனிவர்கள் கிருஷ்ணனுடன் நாயகன் நாயகி காதலை எழுதுவதற்காக ஒழுங்குமுறை விதிகளை கடுமையாக பின்பற்றினர். அதன் பயனாக அவர்கள் தமது அடுத்த பிறவியில் படைப்புகளுக்கெல்லாம் ஆதாரமாக இருப்பவரும் வாசுதேவர் என்று அறியப்படுவருமான பகவானுடன் உறவு கொள்ள முடிந்தது. அவர்கள் அனைவரும் அவரை தங்கள் கணவராக பெற்றனர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தாய் தந்தை பாசம் அல்லது நட்பு. கிருஷ்ணருக்கு பெற்றோராக அல்லது நண்பராக வசீகரிக்கப்படுபவர்கள் முறையே நந்த மகாராஜா அல்லது சுபலனின் காலடி சுவடுகளை பின்பற்ற வேண்டும். நந்த மகாராஜா கிருஷ்ணரின் வளர்ப்பு தந்தை ஆவார். பிரஜபூமியில் உள்ள கிருஷ்ணரின் அனைத்து நண்பர்களிலும் சுபலனே கிருஷ்ணருக்கு மிகவும் நெருங்கிய நண்பனாவான். கிருஷ்ணரின் தந்தையாக அல்லது நண்பனாக வளர்ச்சி பெறுவதில் இரு வகைகள் உள்ளன. ஒன்று, ஒருவர் பகவானின் தந்தையாக வர நேரடியாக முயற்சிப்பது. மற்றொன்று, ஒருவர் நந்த மகாராஜாவை பின்பற்றி கிருஷ்ணரின் தந்தை என்னும் உன்னதத்தினை மனதில் கொள்வதாகும். இவை இரண்டில் கிருஷ்ணரின் தந்தையாக நேரடியாக வரும் முறை பரிந்துரைக்கப்படவில்லை. இவ்வளர்ச்சி மாயாவாத கொள்கையுடன் சேர்ந்து மாசுபடக்கூடும். மாயாவாதிகள் அல்லது ஒன்றென கொள்பவர்கள் தங்களை தாங்களே கிருஷ்ணர் என்று எண்ணுகின்றனர். ஒருவன் தான் நந்த மகாராஜாவாக மாறிவிட்டதாக நினைத்தார் என்றால் அவருடைய தந்தை பாசம் மாயாவாத கொள்கையால் மாசுபட்டுவிடும். மாயாவாத கொள்கை வழியை சிந்திப்பது குற்றமாகும். கிருஷ்ணனுடன் உறவு கொள்ள குற்றவாளி ஒருவனால் அவரின் ராஜ்யத்திற்குள் நுழைய முடியாது. ஸ்கந்த புராணத்தில் பாண்டவர்களின் தலைநகரமான ஹஸ்தினாபுரத்தில் வயோதிகர் இருந்தார். அவர் கிருஷ்ணரை தமது அருமை புதல்வனாக பெற விரும்பினார். நாரத முனிவரின் உபதேசத்தால் அவர் நந்தன் மகாராஜாவின் காலடி சுவடுகளை பின்பற்றி அதனால் வெற்றி பெற்றார் என்று ஒரு கதை உள்ளது. நாராயண யூக ஸ்தவ பிரார்த்தனைகளில் ஒரு குறிப்பு காணப்படுகின்றது. அதில் பகவானை தங்கள் கணவனாக, நண்பனாக, நலம் விரும்பியாக எண்ணுபவர்கள் எப்போதும் எல்லோராலும் வழிபடப்படுகின்றனர் என்று கூறப்படுகின்றது. கிருஷ்ணரின் கருணையால் அல்லது அவரது தூய பக்தரின் கருணையால் மட்டுமே கிருஷ்ணர் மீதான இத்தன்னிச்சை காதலானது வளர்ச்சி அடைகின்றது. பக்தி தொண்டின் இம்முறையானது சில சமயம் புஷ்டி மார்க்கம் எனப்படும். புஷ்டி என்றால் வளமான என்றும் மார்க்கம் என்றால் பாதை என்றும் பொருளாகும். இவ்வாறான உணர்வானது பக்தி தொண்டினை உயர்தரம் உடையதாக்குவதற்கு வகை செய்கிறது. அதனால் இது வளமான பாதை அல்லது புஷ்டி மார்க்கம் எனப்படுகிறது. விஷ்ணு சுவாமி வைஷ்ணவ தர்மத்தை சார்ந்த வல்லப சம்பிரதாயத்தினர் கிருஷ்ணரை இப்புஷ்டி மார்க்கத்தில் தான் வழிபடுகின்றனர். குஜராத்தில் உள்ள பக்தர்களும் இம்மார்க்கத்தில் தான் பாலகிருஷ்ணரையே வழிபடுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூமா. ஹரே கிருஷ்ணா. பஞ்சாகல்பதருபஸ்ய கிருபா சிந்துபியவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவருந்திக்கு ஜெய். ஷீலா பிரபுபாதா கி ஜெய். நாமாதாஸ் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய்.